ஹாய் ஹலோ வெல்கம் டு கோவை அறுசுவை சமையல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பீட்ரூட் கீரை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். நம்ம பீட்ரூட்டை மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு இந்த கீரையை யூஸ் பண்ணுறதே இல்லைங்க. இந்த பீட்ரூட் கீரையில் நிறைய சத்து இருக்குங்க. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறையா இருக்குங்க. என்னோடய வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கோவை அறுசுவை சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலுக்கு ரிசீவ் ஆகும். வாங்க மிகவும் சுவையான ரொம்ப சத்தான இந்த பீட்ரூட் கீரை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பீட்ரூட் வாங்கினோன்னே பீட்ரூட்டை தனியாக கட் பண்ணி வச்சு நீங்கள் அப்புறமா செஞ்சுக்கலாம். ஆனால் கீரையை மட்டும் ஃப்ரெஷ்ஷாக அப்போவே செஞ்சுருங்க. ஃப்ரிட்ஜிலலாம் வச்சு செஞ்சிங்கன்னா நல்லா இருக்காதுங்க. கீரையை நல்லா கழுவிட்டு தாங்க அரியணும். கீரை தனியாகவும் இந்த மாதிரி தண்டு தனியாகவும் அரிஞ்சு எடுத்துக்கோங்க. அரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் கழுவக்கூடாது. இந்த மாதிரி தண்டை நல்லா பொடியாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் ஹீட் ஆனோடனே ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் உளுந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ 3 பச்சை மிளகாயை அரைஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம பீட்ரூட் கீரையோட தண்டை முதல்ல நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இந்த தண்டு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நறுக்குன்னு இருக்குங்க. அதனால் ஃபஸ்ட்டே ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள் 10 நிமிஷம் தண்டை நல்லா வதக்கியாச்சு. இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம கீரையை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கீரையை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த கீரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள் லைட்டாக கீரை வதங்கிருச்சு. இப்போ கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியை லைட்டாக இந்த மாதிரி தொளிச்ச மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நிறைய ஆட் பண்ணிடாதீங்க. தண்ணி தொளிச்சு விட்டுட்டு இப்போ நல்லா இந்த கீரையை வதக்கிக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள் இப்போ 10 நிமிஷம் ஆச்சு. இப்போ மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கீரை நல்லா வெந்துருச்சுங்க. பாருங்கள் இந்த மாதிரி லைட்டாக வதக்கி விடுங்க. கீரை நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கடைசியாக தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா வதக்கிக்கோங்க. அவ்வளோதாங்க, மிகவும் சுவையான ரொம்ப சத்தான பீட்ரூட் கீரை பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. பீட்ரூட் கிடச்சா அந்த பீட்ரூட் கீரையை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி பொரியலாக செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. இந்த கீரையை வதக்கினதுமே சூடான சாதத்தில் வெறுமனையாக போட்டு சாப்பிட்டிங்கனாலே ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரச சாதத்துக்கெலாம் நல்லா பர்ஃபெக்ட் மேட்சாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ஆரோக்கியமான சத்து மிகுந்த பீட்ரூட் கீரை பொரியலை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸையும் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கோவை அறுசுவை சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சமைப்போம், சுவைப்போம், உணவையே மருந்தாக்கி ஆரோக்கியத்துடன் வாழ முயற்சிப்போம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.